நெல் வயல்களுக்காக நீர் திறந்து விடப்படும் பாசன வாய்க்காலில் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். பவானிசாகர் அணையிலிருந்து திறந்து விடப்படும் பிரதான வாய்க்கால், நிறைய கிளை வாய்க்கால்கள் இருக்குது. அப்படி ஒரு கிளை வாய்க்காலில் 500 அடிக்கு ஒரு இடத்துல ஒரு மதகுகள் இருக்கும். அந்த மதகுகளில் குறிப்பிட்ட அளவு தண்ணீரானது நெல் வயல்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதில் கூட்டமாக மீன்கள் இருக்குது. அதை தான் நான் ஒரு காணொலியாக பதிவு பண்ணியிருக்கேன். நிலையாக ஒரு இடத்துல கேமரா வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிடத்துக்கு இந்த காணொலியை நான் பதிவு செஞ்சுருக்கேன். இந்த இடத்துல நிறைய கெண்டை மீன்கள் நிறைய கூட்டமாக இருக்குது. அது போக நாட்டு மீச கெளுத்திகள், அவை இயற்கை நீரோட்டத்தில் மிக அருகில் பதிவு பண்ணுறதுனா இந்த இடத்துல தான். ஏன்னா மற்ற இடத்துல நம்ம கேமரா வச்சா கூட பயந்து ஓடிடும். ஆனால் இங்கே வந்து எதிர் நீரோட்டத்தில் அப்படியே நீந்திட்டுருக்கிறனால நம்மளால் தத்ரூபமாக ரொம்ப அருகில் காணொளி பதிவு பண்ண முடிஞ்சுது. முழு காணொளியும் பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும் நம்புகிறேன். கேமராவை ரொம்ப நேரம் தண்ணீரில் வச்சு பதிவு பண்ணிகிட்டு இருந்ததுனால சிறிய சத்தம் மாதிரி, அதாவது மோட்டார் ஓடுற மாதிரி ஒரு சத்தம் வரும். ஆனால் நான் அதை வந்து இப்போ எடிட் பண்ணும்போது கட் பண்ணிட்டேன் அப்படின்னா மீன்கள் நீந்துற சத்தம் துளி கூட தெரியாதுங்கிறனால அது அப்படியே இருக்கும்.